முயன்றால் முடியாதில்லை மீளாவிட்டால் அவனுக்கு என்று ஏதுமில்லை. வணக்கம், இது எனக்கு எக்ஸாம் தமிழ் சேனலுக்கு நான் என்ன வீடியோ கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ணுற ஜூனியர் இன்ஜினியர் இந்த எக்ஸாமுக்கு எப்படி நம்ம ப்ரிப்பரேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் யார் யார் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன பேசிக் ஐடியா தான். மோஸ்ட்லி வந்து நீங்கள் காலேஜில் படிச்சுட்டு இருக்கீங்க, இல்லை காலேஜ் ஃபைனலி படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ணுற ஜூனியர் இன்ஜினியர் இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள் அப்படின்னா எப்படி வந்து ப்ரிப்பரேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் எக்ஸாம் பேட்டர்ன் சிலபஸ் வைஸாக எந்தெந்த டாபிக் அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, நம்ம என்னென்ன ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக வந்து எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் டெக்னிக்கலாக ஏதாவது ஜாப் அப்ளை பண்ணி அது மட்டும் இல்லாமல் கிளியர் பண்ணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு இது வந்து பார்த்தா இருக்கிறதுலே ஒரு நல்ல சேலரி தரக்கூடிய ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் அப்படியே வந்து சொல்லலாம். இதில் நிறைய வெரைட்டி ஆஃப் ஜாப் இருக்குது உங்களுக்கு. பட் இதில் வந்து பார்த்தா நீங்கள் ஏதாவது டெக்னிக்கல் ஜாபுக்கு அப்ளை பண்ணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஜூனியர் இன்ஜினியருக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா அசிஸ்டன்ட் லோகோ பைலட்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். இது ரெண்டுமே வந்து பார்த்தா டெக்னிக்கலாக, அதுவும் வந்து இல்லாமல் வந்து பார்த்தா நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதுக்கு ரெலவெண்ட்டான ஒர்க் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது டெக்னிக்கலாக போகணும், முக்கியமாக நான் படித்தது ரெலவெண்ட்டாக ஏதாவது கவர்மெண்ட் ஜாப் போகணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கனெக்ட் பண்ண ஜூனியர் இன்ஜினியர் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ஜூனியர் இன்ஜினியர் இந்த நேமை பார்த்தோன்னே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நினைக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா, அதாவது இன்ஜினியரிங் முடிச்சவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. பட் இந்த போஸ்டிங் பொறுத்தவரையும் பார்த்தா உங்களுக்கு ஒரு 80% மேலே எலிஜிபிள் அப்படின்னு எடுத்தா டிப்ளமோ ஹோல்டர்ஸ் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். இந்த ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ணுற ஜூனியர் இன்ஜினியர் பொறுத்தவரையும் பார்த்தா மொத்தம் 4 டைப் ஆஃப் வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஜூனியர் இன்ஜினியருக்கான வேகன்சி, ஜூனியர் இன்ஜினியரில் ஐடி ஆஃபீஸருக்கான வேகன்சி, நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ஜூனியர் இன்ஜினியர்லேயே வந்து பார்த்தா சிஎம்ஏ அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குது, அதாவது கெமிக்கல் மெட்டலர்ஜிக்கல் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற போஸ்டிங் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா டிஎம்எஸ் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குது, அதாவது டிபோர்ட் மெட்டீரியல் சூப்பரண்ட் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குது. ஸோ மொத்தம் 4 வேகன்சி இருக்குது உங்களுக்கு. இதுக்கு யார் யார் எலிஜிபிள் அப்படின்னு வந்து பார்த்தா ஜூனியர் இன்ஜினியருக்கு வந்து பார்த்தோம்னா டிப்ளமோ ஹோல்டர்ஸ் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். அதாவது டிப்ளமோ இன் சிஎஸ்சி, ட்ரிபிள்இ, இசிஇ இந்த மாதிரி முடிச்சவங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற எலிஜிபிள் வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பிஎஸ்சி சிவில் இன்ஜினியரிங் முடிச்சவங்களும் இந்த ஜூனியர் இன்ஜினியருக்கு டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ரூல் இருக்கு. இதுவே வந்து பார்த்தா ஜூனியர் இன்ஜினியருக்கு கீழே வர ஐடி ஆஃபீஸர் அப்படின்னு எடுத்துட்டா இதுக்கு வந்து கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டிகிரி முடிச்சவங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். அதாவது பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கலாம், பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சிருக்கலாம், ஈவன் நீங்கள் பிசிஏ கூட வந்து முடிச்சிருக்கலாம். அப்படி இல்லை இன்ஜினியரிங் வந்து பார்த்தா பிஏ இருக்கலாம், இல்லை பிடெக்காக இருக்கலாம், கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கோ இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ. ஸோ இந்த மாதிரியான கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணவங்க எல்லாருமே வந்து பார்த்தா இந்த மாதிரியான ஜூனியர் இன்ஜினியருக்கு கீழே வர ஐடி ஆஃபீஸருக்கு வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் சிஎம்ஏ அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குது, அதாவது கெமிக்கல் மெட்டலர்ஜிக்கல் அசிஸ்டன்ட் அப்படிம்பாங்க. இதுக்கு வந்து பார்த்தா பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் அப்படி இல்லை பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி ரெண்டு பேருமே வந்து அப்ளை பண்ணலாம். பட் உங்கள் பர்சன்டேஜ் வந்து பார்த்தா ஒரு 55% மேலே இருக்கணும் அப்படிங்கிறத எலிஜிபிளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா டிஎம்எஸ் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குது, அதாவது டிபோர்ட் மெட்டீரியல் சூப்பரண்ட் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குது. இதுக்கு வந்து டிப்ளமோ ஹோல்டர்ஸ் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ உங்களோட கேட்டகரி பொறுத்து, அதாவது நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதுக்கு என்ன மாதிரியான போஸ்டிங் அப்படிங்கிறத பார்த்து வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களோட ஒர்க்கும் அதே மாதிரியான ஒர்க் தான் கொடுப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா ஜூனியர் இன்ஜினியருக்கு கீழே வர ஐடி ஆஃபீஸருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஒர்க்கு, அதாவது இந்த ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து பார்த்தா நிறைய ரயில்வே ஸ்டேஷன்ஸ் இருக்கும். அந்த ஸ்டேஷன்ஸில் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த ஃபேக்ஸ் மிஷின், கம்ப்யூட்டர் இது மாதிரி நிறைய இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதெல்லாம் வந்து சப்போஸ் ஏதாவது ஃபால்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ஈவன் வந்து சாஃப்ட்வேர் ஹார்ட்வேரில் அப்டேட் பண்ணும் அப்படின்னா கூட வந்து உங்களுக்கு அந்த மாதிரியான ஒர்க் தான் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வெப்சைட்லாம் அப்டேட் பண்ணி தருது, இந்த மாதிரியான ஒர்க் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஒர்க் தான் கொடுப்பாங்க உங்களுக்கு. இதுவே சிஎம்ஏ போஸ்டிங்க்கு போகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு கெமிக்கல் மெட்டலர்ஜிக்கல் ரெலவெண்ட்டான ஒர்க் வந்து டெக்னிக்கலாக கொடுப்பாங்க. ஸோ உங்களோட ஒர்க்கும் வந்து பார்த்தா டெக்னிக்கலாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2 பொறுத்தவரையும் பார்த்தா அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் வந்து பார்த்தா டெக்னிக்கல் ரெலவெண்ட்டான கொஸ்டினுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் கம்ப்யூட்டர் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டாபிக் வரும், எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஈஸி ரெலவெண்ட்டான டாபிக் வரும், மெக்கானிக்கல் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா மெக்கானிக்கல் ரெலவெண்ட்டான டாபிக் வரும், சிவில் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா சிவில் ரெலவெண்ட்டான டாபிக் வரும். ஸோ இதெல்லாம் வந்து கொஸ்டின் உங்கள் சப்ஜெக்ட் ரெலவெண்ட்டாக நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறனால கண்டிப்பாக கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. லாஸ்ட் வேகன்சி வந்து பார்த்தா ஒரு கிட்டத்தட்ட 10,000 15,000 இந்த ரேஞ்சில் வந்து பார்த்தா உங்களுக்கு வேகன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணிக்காங்க. மோஸ்ட்லி இந்த ரேஞ்சில் வேகன்சி வந்து ஒவ்வொரு வருஷம் இல்லை 2 வருஷம் கூட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்ட் பொறுத்தவரை பார்த்தா உங்களுக்கு ஜூன் வைஸாக தான் வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. பட் இதில் வந்து பார்த்தா மொத்தம் 4 கேட்டகரியில் வேகன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. பட் ஜூனியர் இன்ஜினியரில் வந்து பார்த்தா அதிகப்படியான வேகன்சி இருக்குது உங்களுக்கு. அதாவது சிஎம்ஏ, ஐடி ஆஃபீஸர், டிஎம்எஸ் இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஜூனியர் இன்ஜினியருக்கு அதிகப்படியான வேகன்சி இருக்கும். மற்ற போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ
சொல்லப்போனால் ஐடி ஆஃபீஸருக்குலாம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து 2 டிஜிட்டில் இந்த மாதிரி தான் வேகன்சி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது 20, 30, 40 இந்த மாதிரியான வேகன்சி தான் இருக்கும் உங்களுக்கு. இதுவே சிஎம்ஏ, டிஎம்எஸ் இந்த போஸ்டிங்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு ஆவரேஜான வேகன்சி ஒரு 300, 400 இந்த மாதிரியான வேகன்சி வந்து உங்களுக்கு கன்வெர்ட்ஸ் பண்ணுவாங்க. பட் நீங்கள் ஜூனியர் இன்ஜினியருக்கு டேரெக்டாக அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பல்க் வேகன்சி இருக்கும். முக்கியமாக டிப்ளமோ ஹோல்டர்ஸ்க்கு இது ஒரு பெரிய வாய்ப்பு அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். உங்களுக்கு நிறைய வேகன்சி இருக்குது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் சேலரி வைஸும் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஜாப் கிடைச்சவனே, அதாவது ட்ரைனிங்லாம் முடிச்சு உங்களுக்கு வந்து போஸ்டிங் போட்டவனே ஒரு ஸ்டார்டிங் சேலரி ஒரு 36,000க்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களோட ஸ்டார்டிங் சேலரி ஒரு 42,000க்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஜாப் பெர்மனன்ட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களோட ஸ்டார்டிங் சேலரி ஒரு 42,000க்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமாக எக்ஸ்ட்ரா அலவன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. முக்கியமாக ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ், அப்படின்னா டிஎன்எஸ் அலவன்ஸ், அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ், மெடிக்கல் அலவன்ஸ், அது மட்டும் இல்லாமல் நைட் ஷிஃப்ட்டு இதெல்லாம் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான அலவன்ஸ் கொடுப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் சப்போஸ் ரயிலில் ட்ராவல் பண்ணுறீங்க ஃபேமிலியோட அப்படின்னா அதுக்கு ரயில்வே பாஸ் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்ட் பொறுத்தவரையும் பார்த்தா நல்ல ஒரு அலவன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்ட் பொறுத்தவரையும் பார்த்தா ஏஜ் லிமிட் ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படின்னு எடுத்தால் 33 வயசு வரையும் இந்த மாதிரியான எக்ஸாம்க்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுவே பேங்கிங், எஸ்எஸ்சியில் அப்படிலாம் எடுத்துட்டோம்னா உங்களுக்கு மேக்ஸிமம் 30 வரையும் தருவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் கேட்டகரி பொறுத்து ரிலாக்ஸேஷன் தருவாங்க. பட் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் பொறுத்தவரையும் உங்களுக்கு எந்த போஸ்டிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணாலும் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் 33 வயசு வரையும் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கும் அப்புறம் உங்களோட கேட்டகரி பொறுத்து இன்னும் நிறைய ரிலாக்ஸேஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மொத்தம் 2 ரவுண்ட் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 1, அப்புறம் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2. பட் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2 பொறுத்தவரையும் பார்த்தா உங்களுக்கு அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் வந்து பார்த்தா உங்கள் டெக்னிக்கல் சப்ஜெக்ட் வந்து கொடுக்குறாங்க. இதுக்காக மற்ற டாப்பிக்லாம் வராது அப்படிலாம் இல்லை. பட் உங்களோட டெக்னிக்கல் சப்ஜெக்ட்க்கு அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதாவது நிறைய மார்க் வந்து பார்த்தா உங்கள் டெக்னிக்கல் ரெலவெண்ட்டான டாப்பிக்லேருந்து கேட்குறாங்க. கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 1 பொறுத்தவரையும் பார்த்தா மொத்தம் 4 டாப்பிக்ல தான் கொஸ்டின் வரும் உங்களுக்கு. முக்கியமாக வந்து பார்த்தா மேக்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் சயின்ஸ் இந்த டாப்பிக்லேருந்து அதிகப்படியான கொஸ்டின் வந்து கேட்பாங்க உங்களுக்கு. அதாவது மேக்ஸ்லேருந்து ஒரு 30 கொஸ்டின், மேக்ஸ்னா ஆப்டியூட் மாதிரியான கொஸ்டின் தான் வரும் உங்களுக்கு. ஸோ மேக்ஸ்லேருந்து ஒரு 30 கொஸ்டின், ஜென்ரல் சயின்ஸ்லேருந்து ஒரு 30 கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் இந்த டாப்பிக்லேருந்து ஒரு 25 மார்க் கேட்குறாங்க. நெக்ஸ்ட் ஜென்ரல் ரீசனிங் ரெலவெண்ட்டான டாப்பிக்லேருந்து ஒரு 15 மார்க் கேட்குறாங்க. ஸோ டோட்டலாக 100 கொஸ்டின் 100 மார்க் கேட்குறாங்க. டோட்டல் டைமிங் வந்து எவ்வளோ டைம் தராங்க அப்படின்னு பார்த்தா 90 நிமிஷம் டைம் தராங்க உங்களுக்கு. நெகட்டிவ் மார்க் இருக்குது, உங்களுக்கு 90 நிமிஷம் டைம் தராங்க. மொத்தம் 100 கொஸ்டின் 100 மார்க் கேட்குறாங்க உங்களுக்கு. ஸோ இதுதான் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 1ஓட எக்ஸாம் பேட்டர்ன் உங்களுக்கு. இதுவே கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2க்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இதற்கு என்ன மாதிரியான டாப்பிக்லேருந்து கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தா டெக்னிக்கலாக வந்து பார்த்தா உங்கள் சப்ஜெக்ட் ரெலவெண்ட்டான கொஸ்டின் தான் இருக்கிறதுல அதிக மார்க் வருது. சொல்லப்போனால் 100 கொஸ்டின் 100 மார்க் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அதாவது ஜென்ரல் அவேர்னஸ்லேருந்து வந்து பார்த்தா ஒரு 15 கொஸ்டின் கேட்குறாங்க. ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி ரெண்டுமே சேர்த்து ஒரு 15 கொஸ்டின் கேட்குறாங்க. பேசிக்ஸ் ஆஃப் கம்ப்யூட்டர் அதோட அப்ளிகேஷன் இந்த டாப்பிக்லேருந்து ஒரு 10 கொஸ்டின் கேட்குறாங்க. நெக்ஸ்ட் என்விரான்மெண்ட் அண்ட் பொல்யூஷன் கண்ட்ரோல் இந்த டாப்பிக்லேருந்து ஒரு 10 மார்க் கேட்குறாங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தா 150 கொஸ்டின் 150 மார்க் கேட்குறாங்க உங்களுக்கு. இதுக்கான டைம் வந்து பார்த்தா 120 நிமிஷம் டைம் தராங்க. டோட்டல் கொஸ்டின் 150 கொஸ்டின் 150 மார்க் கேட்குறாங்க. டைமிங் பொறுத்தவரையும் பார்த்தா 120 நிமிஷம் வந்து டைம் தராங்க. நெகட்டிவ் மார்க் ரெண்டுக்குமே இருக்குது. கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 1க்கும் நெகட்டிவ் மார்க் இருக்குது, 1/3 நெகட்டிவ் மார்க். இதுவே கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2க்கும் நெகட்டிவ் மார்க் இருக்குது, 1/3 வந்து நெகட்டிவ் மார்க் உங்களுக்கு. ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2 பொறுத்தவரையும் பார்த்தா டெக்னிக்கல் எபிலிட்டிக்கு அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதாவது 100 கொஸ்டின் வந்து பார்த்தா டெக்னிக்கலாக கேட்குறாங்க உங்களுக்கு. ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தா நீங்கள் மோஸ்ட்லி வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 1க்கு எப்போ ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதே டைமில் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2க்கும் வந்து ப்ரிப்பரேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னு பார்த்தா மோஸ்ட்லி வந்து கேப் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 1 நடந்ததுக்கும் 2க்கும் கேப் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணும்போதே எப்பயுமே வந்து பார்த்தோம்னா இந்த மெயின் எக்ஸாமை ஃபோக்கஸ் பண்ணி ப்ரிப்பரேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தா நீங்கள் மோஸ்ட்லி காலேஜில் படித்த டாப்பிக்காக தான் இருக்கும். அதாவது ஈஸி எடுத்துருந்தீங்க அப்படின்னா ஈஸி ரெலவெண்ட்டான டாபிக் இருக்கும். கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான குரூப் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதனால் காலேஜில் படித்தனால கொஞ்சம் ஈஸியாக வந்து கவர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2 பொறுத்தவரையும் பார்த்தா டெக்னிக்கல் கொஸ்டினை முன்னாடி ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இதான் வந்து 100 மார்க் கேட்குறாங்க உங்களுக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 1 பொறுத்தவரையும் காமனான டாப்பிக்ல தான் கொஸ்டின் வருது. அது ஜென்ரல் சயின்ஸ்ல வந்து பார்த்தா பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி இந்த மாதிரியான ஸ்கூல் லெவல் டாப்பிக்ல தான் கேட்பாங்க. அதனால கொஞ்சம் எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னா கிளியர் பண்ணக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நெக்ஸ்ட் ரீசனிங் ஆப்டியூட் பொறுத்தவரையும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் ஷார்ட்கட்ஸ் ஃபாலோ பண்ணலாம். இல்லை நீங்கள் பேசிக் ஸ்கூல்லேருந்து எந்த மெத்தடை ஃபாலோ பண்ணியிருக்கீங்களோ அந்த மெத்தட் கூட வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். பட் கொஞ்சம் எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரீசனிங் அது மட்டும் இல்லாமல் மேக்ஸ் ரெண்டுலேயுமே நல்ல மார்க் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜென்ரல் அவேர்னஸ் பொறுத்தவரையும் பார்த்தா லாஸ்ட் ஒரு 4-5 மந்த்துக்கான ஜென்ரல் அவேர்னஸ் படிச்சிங்க அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல மார்க் வந்து
உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ கொஞ்சம் எஃபர்ட் போட்டிங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 1ல கொஞ்சம் நல்ல மார்க் வாங்கி நீங்கள் குவாலிஃபை ஆயிருவீங்க கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2க்கு. கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2 பொறுத்தவரையும் பார்த்தா அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் டெக்னிக்கல் கொஸ்டினுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதாவது 100 மார்க் கொடுத்துருக்காங்க. மற்றபடி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஜென்ரல் அவேர்னஸ் தான் இதுலேயும் வருது. இதுக்கு ஒரு 15 மார்க் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி, இது மோஸ்ட்லி நம்ம ஸ்கூலில் படித்த ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ரெலவெண்ட்டான டாப்பிக்கில் தான் கேட்பாங்க. ஸோ இதுலேருந்து ஒரு 15 மார்க் கேட்குறாங்க. மற்ற 2 டாபிக் வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கொஸ்டினும் வரும். அது வந்து பார்த்தா கொஞ்சம் பேசிக் கொஸ்டின் தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ கொஞ்சம் எஃபர்ட் போட்டிங்க அப்படின்னா கம்ப்யூட்டரில் ஒரு நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா என்விரான்மெண்ட் அண்ட் பொல்யூஷன் கண்ட்ரோல் வந்து ஒரு 10 மார்க் வருது. முக்கியமாக கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் பொறுத்தவரையும் அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் வந்து பார்த்தா டெக்னிக்கல் எபிலிட்டிக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல கட் ஆஃப் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. இது எல்லாமே வந்து பார்த்தா ஆன்லைன் பேஸ்ட் டெஸ்ட் தான் உங்களுக்கு. அதனால் வந்து பார்த்தா இந்த டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறத வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது நிறைய மோக் டெஸ்ட் இருக்குது, நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. அந்த மாதிரியான வெப்சைட்ஸில் போய் மோக் டெஸ்ட் நிறைய ஃப்ரீயாக கூட கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஃப்ரீ மோக் டெஸ்ட்லாம் போட்டு பார்த்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஏன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 1ல வந்து பார்த்தா 90 நிமிஷம் டைம் தராங்க. உங்களுக்கு 100 கொஸ்டின் 100 மார்க் கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு டைமை கம்பேர் பண்ணும்போது கொஸ்டின்ஸோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. ஒரு கொஸ்டினுக்கு ஆவரேஜாக 1 நிமிஷம் கூட கிடைக்கிறதில்ல உங்களுக்கு. ஸோ அதனால் டைம் மேனேஜ்மெண்ட் இருந்தால் மட்டும் தான் இந்த மாதிரியான டாப்பிக்கில் ஈஸியாக வந்து உங்களால் கிளியர் பண்ண முடியும். இதே மாதிரி தான் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2 பொறுத்தவரையும் பார்த்தோம்னா உங்களுக்கு டெக்னிக்கல் ரெலவெண்ட்டான கொஸ்டின் வந்து அதிகமாக கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் டைமிங்கும் வந்து பார்த்தா 150 கொஸ்டின் 150 மார்க் கேட்குறாங்க. டைமிங் 120 நிமிஷம் தான் தராங்க. ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் இருந்தால் மட்டும் தான் உங்களால் இந்த மாதிரியான டாப்பிக்கில் ஈஸியாக வந்து ஒரு நல்ல மார்க் வந்து உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். முடிஞ்ச அளவுக்கு மோக் டெஸ்ட் நிறைய ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக ஒரு நல்ல கட் ஆஃப் வந்து வாங்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நெகட்டிவ் மார்க் இதுவும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து அட்டன் பண்ணும்போது ஒரு கொஸ்டின் தானே தப்பு அப்படின்னு நினச்சி நெகட்டிவ் மார்க்கில் வந்து நிறைய கொஸ்டினை வந்து ராங்காக பண்ணிடுவோம். ஸோ அது வந்து பார்த்தா உங்களோட ப்ளஸ் மார்க்கை கூட வந்து மைனஸ் மார்க்காக இருக்கிற வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ அதனால் உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சால் மட்டும் முடிஞ்ச அளவுக்கு அந்த கொஸ்டின் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கோர் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக இந்த மாதிரியான டெக்னிக்கல் எக்ஸாமில் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் டெக்னிக்கல் சப்ஜெக்ட்டுக்கு அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னாவே நல்ல ஒரு கட் ஆஃப் வாங்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டெக்னிக்கல் படிக்கிறதும் கொஞ்சம் ஈஸி தான். ஏன்னா காலேஜில் நம்ம படிச்சிருப்போம். அதனால் டெக்னிக்கல் படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டோட ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா நீங்கள் தமிழில் கூட இந்த மாதிரியான எக்ஸாமில் சூஸ் பண்ணிக்கலாம். மொத்தம் ஒரு 13லேருந்து 15 லாங்குவேஜ் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட லாங்குவேஜ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்ட் பொறுத்தவரையும் ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னே சொல்லலாம். ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்ட் பொறுத்தவரையும் ஜூனியர் இன்ஜினியர் இது வந்து ஒரு பல்க் வேகன்சியை வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. முக்கியமாக நீங்கள் டெக்னிக்கலாக ஏதாவது ஜாபுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் கண்டிப்பாக வந்து சூஸ் பண்ணலாம் நீங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கனெக்ட் பண்ணுற ஜூனியர் இன்ஜினியருக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேருக்கு எப்படி ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். எனவே தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.